என்னது பேர்ட் சூசைட் பண்ணுது? ஆமாங்க, இந்தியாவோட மோஸ்ட் மிஸ்டீரியஸ் பிளேஸ்ன்னு கூட சொல்கிறாங்க. ஜடிங்கா ஒரு ஸ்மால் வில்லேஜ் அசாமில் இருக்குது. இது வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். எதனாலனா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மைக்ரேட்டிங் பேர்ட் வந்து மான்சூன் மந்த்ஸில் சூசைட் கமிட் பண்ணுது ஒரு வருஷமும். இது எல்லா மான்சூன் சீசன்லையுமே எல்லா நாளுமே நடக்குது. அதாவது சன்செட் ஆனதுக்கு அப்புறம் பேர்ட்ஸ் பறக்கும்போது அதுவே தானாக போய் ட்ரீஸ்லையோ இல்லை பில்டிங்ஸ்லையோ இடித்து கீழே விழுந்துருது. நிறைய ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆர்னித்தாலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு ஹை ஆல்டிடியூடில் பறக்கும்போது திகச்சு போய் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதுக்கான கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் இல்லை. ஏன்னா நைட் டைம் பறக்கும்போது மட்டும் அது எப்படி ட்ராப் ஆகுது ஒரு வருஷமும் அப்படின்னு யாருக்குமே தெரில. இது ரொம்ப மக்களுக்கு இன்னுமே புரியாத புதிராக தான் இருக்குது. இதுக்கு நிறைய ரிசர்ச்சர்ஸ் நிறைய தியரி சொன்னாலும் இதுக்கு வழியை கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தெரிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.